ஹாய் எவ்ரி ஒன். இந்த வீடியோவில் ஹாப்பர் லீ எழுதின டு கில் அ மாக்கிங் பேர்ட் அப்படிங்கிற நாவலுடைய சம்மரி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற நிறைய வீடியோஸோடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். நெல்லி ஹாப்பர் லீ, இதுதான் இவருடைய ஃபுல் நேம். இவங்க வந்து April 28, 1926 February 19, 2016 வரைக்கும் வாழ்ந்த ஃபேமஸ் அமெரிக்கன் நாவலிஸ்ட். 1961 புலிட்சர் ப்ரைஸ் வாங்கியிருக்காங்க. இவங்களோட ஃபேமஸ் நாவல்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 1960 இவங்க எழுதின டு கில் அ மாக்கிங் பேர்ட் அப்படிங்கிறது. இதுக்கு சீக்வலாக கோசெட் வாட்ச்மேன் அப்படிங்கிற ஒர்க்கை 1950s எழுதி 2015 அதை பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. சரி வாங்க, இந்த டு கில் அ மாக்கிங் பேர்ட் அப்படிங்கிற இந்த நாவலை பற்றி பார்த்துடலாம். இது வந்து 1960 பப்ளிஷ் ஆகிருக்கு. ரொம்பவே ஃபேமஸான நாவல். குறிப்பாக ஹை ஸ்கூல், மிடில் ஸ்கூல் எல்லா வகையிலையும் ரீச் ஆன நாவல் வந்து இந்த டு கில் அ மாக்கிங் பேர்ட். அமெரிக்கன் லிட்ரேச்சரில் மாடர்ன் கிளாசிக் அப்படின்னு நம்ம சொல்லணும் அப்படின்னா இந்த நாவலையும் சொல்லலாம். இந்த நாவலுடைய பிளாட்டில் நம்ம நரேட்டர் ஹார்பர் லீ இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய லைஃப் டைமில் 10 இயர்ஸாக இருக்கும்போது, குறிப்பாக 1936 அலபாமா இதில் இருக்கிற அவங்களுடைய ஹோம் டவுனான மான்ட்ரோஈவில் அப்படிங்கிற பிளேஸில் நடக்கிற இன்சிடெண்ட், அவங்க பார்த்த விஷயங்கள், ஃபேமிலி மெம்பர்ஸ், நெய்பர்ஸ், இதை வச்சு தான் இந்த நாவலை அவங்க எழுதியிருப்பாங்க. இந்த நாவலில் அந்த மாக்கிங் பேர்ட் அப்படிங்கிற வேர்டு யூஸ் பண்ணியிருக்காங்க இல்லையா, இது வந்து இன்னசென்ஸுடைய சிம்பிளை ரெப்ரசன்ட் பண்ணுற மாதிரி அமைஞ்சிருக்கும். அது என்னங்கிறது நாவலுடைய சம்மரி முடிஞ்சதுக்கப்புறம் நானே உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். சரி, இப்போ இந்த நாவலுடைய மெயின் கேரக்டர்ஸ் பார்த்துடலாம். ஜீன் லூசி ஃபின்ச், இவங்க யார் அப்படின்னா ஆட்டிகஸ் ஃபின்ச் அப்படிங்கிற ஒரு ஃபேமஸ் லாயருடைய டாட்டர். இவங்களுடைய நிக் நேம் வந்து ஸ்கவுட். ஸோ இவங்க 6 இயர்ஸ் ஓல்டாக இருக்கிற போது இந்த ஸ்டோரி வந்து பிகின் ஆகுது. ஒரு டாம்பாய் கேரக்டர் தான் நம்ம ஜீன் லூசி ஃபின்ச். அவங்களோட நிக் நேம் ஸ்கவுட்டுன்னு சொன்னேன் இல்லையா. ஸோ ரொம்ப ஈகரான ஒரு கேரக்டர், எல்லா விஷயத்தையும் கிளியராக அப்சர்வ் பண்ணுற ஒரு கேரக்டர். அவங்க அப்பா லாயராக இருக்கிறதுனால ரொம்ப மெச்சூர் கேர்ளாக தான் இவளை வளர்த்துருப்பாங்க. ஏர்லி ஏஜ்லேயே வந்து ரீட் பண்ணக்கூடிய எபிலிட்டி உங்களுக்கு இருக்கும். ரொம்ப ஓப்பன் மைண்டடாக, ஓப்பன் ஹார்ட்டடாக தான் இருப்பாங்க நம்ம ஜீன் லூசி ஃபின்ச்சான ஸ்கவுட். ஸோ இவங்க 6 இயர்ஸில் இருக்கிற மாதிரி இந்த நாவல் பிகின் ஆகுது இல்லையா. ஸோ இந்த நாவல் முடியும் போது அவங்களுக்கு வந்து 9 இயர்ஸ் ஆன மாதிரி கம்ப்ளீட் ஆகிருக்கும். நெக்ஸ்ட் கேரக்டர் நம்ம ஜீன் லூசி ஃபின்ச், அந்த ஸ்கவுட்டுன்னு சொன்னேன் இல்லையா, அவங்களுடைய ஓல்டர் பிரதர் ஜெரமி ஆட்டிகஸ் ஃபின்ச். இவங்க வந்து ஜெம் அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் வந்து ஒரு 10 இயர்ஸ் ஓல்ட் பாய். இந்த நாவலுடைய பிகினிங் ஸ்டேஜில் ரொம்ப இமேஜினேட்டிவ் கேரக்டர். இவங்களுடைய ஃபாதர் தான் ஆட்டிகஸ் ஃபின்ச். அலபாமாவில் உள்ள மேக்கோமில் ஒரு ஃபேமஸ் லாயர். இவங்க ரொம்ப ஹானஸ்டான பர்சன். இவங்க ஃபேமிலியில் ஒரு ஃபேமிலி குக் உண்டு. அவங்களுடைய நேம் வந்து கால்புனியா. ஆட்டிகஸுடைய ஒய்ஃப் இறந்ததுலேருந்து இவங்க வந்து அந்த ஃபேமிலிக்கே மதர் மாதிரி. குறிப்பாக அந்த கிட்ஸ்க்கு ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கக்கூடிய ஒரு கேரக்டர். அடுத்த கேரக்டர் ஆத்தர் ராட்லி. இவங்க அல்லது பூ அப்படின்னு சொல்கிறாங்க, அல்லது பூ ராட்லி அப்படின்னு சொல்லுவாங்க. இவரை வந்து இந்த நாவலில் ஹாப்பர் லீ வந்து ரெக்ளூசிவ் நெய்பர்ஹுட் லெஜெண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது யாரு கூட அண்டாமல் தனிமையாக இருக்கிற ஒரு கேரக்டர் தான். இந்த ஃபின்ச்சஸ் ஃபேமிலி சொன்னேன் இல்லையா, இதில் இருந்து ஒரு 3 வீடு தள்ளி தான் இவங்களுடைய அந்த பூ ராட்லியோட வீடு உண்டு. பட் நிறைய வருஷமாக அந்த பூ ராட்லியை யாருமே வெளியே பார்த்துருக்க முடியாது. ஸோ அந்த லோக்கல் பீப்புளெலாம் என்ன ஒரு மித் மாதிரி க்ரியேட் பண்ணியிருப்பாங்க அப்படின்னா, பூ ராட்லியுடைய அப்பா வந்து அவரை வீட்டிலே போட்டு பூட்டி வச்சுட்டாரு. ஏன்னா அவர் டீனேஜாக இருக்கும்போது நிறைய லீகல் ட்ரபிள்ஸ் அவங்களுக்கு கொடுத்ததாகவும், நிறைய ப்ராப்ளமேட்டிக் பர்சனாக அவர் இருந்ததுனால வீட்டிலே போட்டுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி கதை கட்டி விட்டுருப்பாங்க. நெக்ஸ்ட் கேரக்டர் சார்ல்ஸ் பேக்கர் ஹாரிஸ். இவனை வந்து தில் அப்படின்னும் சொல்லுவாங்க. ஒரு 6 இயர் ஓல்ட் பாய். ரேச்சல் ஹேவஃபோர்டுடைய நெவ்யூ. ஜெம் அண்ட் ஸ்கவுட்டுடைய ஃப்ரெண்ட்ஸ். இவங்க 3 பேரும் ஒரு டீம் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் பாப் ஈவல், அவங்களுடைய டாட்டர் வந்து மேயலா ஈவல். இந்த பாப் ஈவல் வந்து ஒரு ஜாப்லெஸ் கேரக்டர். அதுக்கப்புறம் டாம் ராபின்சன், ஒரு பிளாக் மேன். அவர் வந்து இந்த மேயலா ஈவலை வந்து ரேப் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு கேஸ்க்காக அரெஸ்ட் பண்ணப்பட்டிருப்பார். பட் ஆக்சுவலி டாம் ராபின் வந்து ஒரு குட் ஹார்ட்டட் மேன் தான். ஒரு 25 இயர்ஸ் உள்ள ஒரு மேனு. அவர் மேரேஜ் ஆனவர், அவருக்கு சில்ட்ரன்லாம் உண்டு. ரொம்ப ஹானஸ்ட்டு, ஹார்ட் ஒர்க்கிங்கான பர்சன். பட் ஏதோ ஒரு மிஸ்ஃபார்ச்சூனால் இந்த மாதிரி நடந்திருக்கும். பட் அது என்னங்கிறத நம்ம நாவலுடைய சம்மரியில் பார்த்துடலாம். இது போக இந்த நாவலில் நிறைய மைனர் கேரக்டர்ஸ் உண்டு. ஸோ அந்த கேரக்டருடைய இம்பார்ட்டன்ஸ் என்னங்கிறத சம்மரி சொல்லும்போது நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இதில் மொத்தம் 2 பார்ட் இருக்குது. பார்ட் 1 எப்படி பிகின் ஆகுது பாருங்கள்.
அந்த அலபாமாவில் ஒரு ஸ்மால் டவுன் இருக்குது, அதனோட நேம் வந்து மேகோம்ப். 1933 நடக்கிற மாதிரி இந்த நாவல் பிகின் ஆகுது. ஸோ ஃபின்ச் ஃபேமிலி, அட்டிகஸ் ஃபின்ச், அப்புறம் அவங்களுடைய டாட்டரான ஸ்கவுட், அப்புறம் ஜெம் இருக்காங்க. கிரேட் டிப்ரெஷன் பீரியட். இந்த கிரேட் டிப்ரெஷன் அப்படிங்கிறது ஒரு எக்கானமிக் டெப்ரெஷன் வேர்ல்ட் வைடு 1930s குறிப்பாக யுனைடெட் ஸ்டேட்ஸில் தான் ஃபஸ்ட்டு பிகின் ஆச்சு. 1929 ஆரம்பித்து லேட் 1930s வரைக்கும் இந்த கிரேட் டிப்ரெஷன் பீரியட் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து 20th செஞ்சுரியோட மோஸ்ட் வைட் ஸ்ப்ரெட் டெப்ரெஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னென்னா குளோபலாகவே எக்கானமி வந்து ரொம்ப டிக்ளைனான ஒரு மொமெண்ட்டை தான் கிரேட் டிப்ரெஷன் மொமெண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பாக அந்த ஸ்டாக் மார்க்கெட் கிராஷ் ஆகிறது. ஸோ இந்த கிரேட் டிப்ரெஷனுடைய நெகட்டிவ் இஃபெக்ட்ஸ் வந்து வேர்ல்ட் வார் செகண்டுடைய பிகினிங் வரைக்கும் இருந்ததாக சொல்கிறது. ஸோ இந்த கிரேட் டிப்ரெஷனுடைய தாக்கம் வந்து எல்லா கண்ட்ரீஸையுமே அஃபெக்ட் பண்ணிடுச்சு, குறிப்பாக ரிச் கண்ட்ரி, போ கண்ட்ரி எல்லாமே தான். ஸோ இந்த பீரியடை பேக்ரவுண்டாக வச்சு தான் இந்த நாவல் அமைஞ்சிருக்கும். ஸோ இந்த கிரேட் டிப்ரெஷன் பீரியடில் கூட அட்டிகஸ் வந்து லாயராக இருக்கிறதுனால தன்னுடைய லைஃப், அதாவது தன்னுடைய ஃபேமிலியை பாவர்ட்டியில் விடாமல் ஒரு கம்ஃபர்டபுள் லைஃப் அவரால் வாழ வைக்க முடியுது. அவங்கள டேக் கேர் பண்ணிக்கிறது அவங்களுடைய ஃபேமிலி குக்கான கால்புன்னியா. இல்லை அந்த குட்டீஸ் இருக்காங்க இல்லையா, ஸ்கவுட், ஜெம், இவங்க வந்து எப்போ பார்த்தாலும் அந்த ஃபேண்டசி பற்றியே திங்க் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா சின்ன பசங்க. ஒரு நாள் என்ன ஆகுதுன்னா, தில் அப்படிங்கிற கேரக்டர் அவனுடைய சம்மர் டைமை ஸ்பெண்ட் பண்ணுறதுக்காக அவனுடைய ஆண்டான மிஸ் ரேச்சல் கூட நம்ம ஃபின்ச்சுடைய நெய்பராக அந்த வீட்டுக்கு வர்றான். இப்போ அந்த 3 குட்டீஸுமே ஃப்ரெண்ட்ஸ் ஆயாச்சு. ஸோ குறிப்பாக இதில் தில்க்கு வந்து ரொம்பவே இமேஜினேட்டிவ் பவர் உண்டு. அதனால நம்ம ரேட்லியுடைய பிளேஸில் என்ன தான் இருக்குது அப்படிங்கிறத ஃபைண்ட் அவுட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ அந்த ஆத்தர் ரேட்லியை இந்த குழந்தைங்கள்லாம் பூ ரேட்லி அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க, பூ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் க்ரியேட் பண்ணுறதுக்காக அவங்களுக்கு அதை சொல்லும் போதே அவங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வருது. ஸோ நிறைய கதைகளில் இன்னொரு கதை என்ன அப்படின்னா, அவனுடைய அப்பாவான மிஸ்டர் ரேட்லியை ஸ்டாப் பண்ணதுனால, சிஸ்டர்ஸால் அவன் குத்திட்டான், அதனால அவனை அந்த ஹவுஸ்லேயே லாக் பண்ணி வச்சுட்டாங்க அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. இதில் அங்கே இருக்கிற குட்டி குட்டி பசங்களாம் என்னெல்லாம் சொல்கிறாங்க அப்படின்னா, அவன் வந்து கேட்ஸ், ஸ்குரில்ஸ் எல்லாம் சாப்பிடுவான் அப்படிங்கிற கதையை கேட்டு வச்சுக்கிறாங்க இந்த குட்டீஸ். அவங்களுக்குள்ள ஒரு சின்ன சின்ன விளையாட்டு என்ன அப்படின்னா, யார் ரொம்ப டேரிங்காக ரேட்லியோடைய வீடை தொட்டு வர்றாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வச்சு விளையாடுவாங்க. பட் நம்ம கேரக்டர் ஸ்கவுட் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து கொஞ்சம் ப்ரில்லியன்ட்டு நான் இருக்கே சொல்லியிருக்கேன். அவங்க எப்படிலாம் நோட்டீஸ் பண்ணியிருப்பாங்க அப்படின்னா, இவங்க அப்படி விளையாடும் போது யாரோ ஒருத்தர் உள்ளே இருந்து, அதாவது கர்டைன் பின்னாடி இருந்து இவங்க விளையாடுறத நோட்டீஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறதையும் இவன் அனலைஸ் பண்ணுறான். இப்போ சம்மர் முடிஞ்சாச்சு, நம்ம தில் வந்து அகெயின் மிசிசிப்பி போயாச்சு, ஸ்கவுட் வந்து ஸ்கூலுக்கு கிளம்பியாச்சு. ஸோ ஸ்கூலில் ஃபர்ஸ்ட் டே அவங்களுடைய டீச்சரான மிஸ் கேரலின் வந்து நம்ம ஸ்கவுட் வந்து படிக்க தெரியுது அப்படிங்கிற விஷயத்த கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்க. பட் அவளுக்கு எழுத தெரியல அப்படிங்கிறதையும் சொல்லிடுறாங்க. உனக்கு கர்சிவை எழுத உனக்கு வரவே மாட்டேங்குது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஸோ இதை கேட்டவுடனே நம்ம ஸ்கவுட் வீட்டில் வந்து ரொம்ப அப்செட் ஆகிடுறா. இதை பார்த்து அவங்களோட அப்பா அட்டிகஸ் வந்து என்கரேஜ் பண்ணுறாரு. அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, உனக்கு படிக்கிற எழுத தெரில அப்படின்னு ஒரு டீச்சர் சொல்கிறாங்க இல்லையா, அப்போது அவங்க எப்படி ஃபீல் பண்ணியிருப்பாங்க, உனக்கு எழுத தெரிலையே அப்படின்னு நினச்சி அவங்க ஃபீல் பண்ணியிருக்கலாம் இல்லையா அப்படின்னு சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணும்போது அவள் சொல்கிறா, இல்லை அவங்களுக்கு வந்து இந்த மேக்கோம் பிளேஸ்லேருந்து வர்ற சில்ட்ரனாலே அவங்களுக்கு பிடிக்காது, ஏன்னா அந்த டீச்சரே கொஞ்சம் வித்தியாசமானவங்க தான் அப்படின்னு சொல்லிடுறேன். பட் அவங்க அப்பா வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க, நீ வந்து அவங்களுடைய சிச்சுவேஷனில் இருந்து பார்த்தீங்கன்னா தான் அவங்க சொல்கிற விஷயங்கள்லாம் உனக்கு புரியும் அப்படின்னு சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. இப்படி ஸ்கூலுக்கு போகும்பொழுது ஒரு நாள் நம்ம ஸ்கவுட்டும் ஜெம்மும் என்ன ஃபைன் பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த ரேட்லியுடைய வீட்டு பக்கத்தில் இருக்கிற ஒரு ட்ரீயில் வந்து ஒரு ஹோல் இருக்குது. அதில் வந்து நிறைய ட்ரெஷர்ஸ் இவங்க வந்து இருக்கிறத பார்க்க வர்றாங்க. அதில் நிறைய கம்ஸ்டிக்ஸ்லாம் இருக்குது. பட் இதெல்லாம் அவங்க பார்க்கும்போது அவங்க கேள்விப்பட்ட ரூமர்ஸ் ஞாபகம் வருது. என்னென்னா, ரேட்லியுடைய ப்ராப்பர்ட்டியே பாய்சன் தான், அதெல்லாம் யாரும் எடுக்கவும் கூடாது, தொடக்கூடாது அப்படிங்கிற அவங்க கேட்ட ரூமர்லாம் இவங்களுக்கு ஞாபகத்துக்கு வருது. இப்போ அகெயின் சம்மர் வந்தோடனே தில் இவங்க டீமில் சேர்ந்தாச்சு. இப்போ அவங்களுக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் உண்டு இல்லையா, ரேட்லி வீட்டில் போய் ஃபைண்ட் அவுட் எதாவது கிடைக்குமா அப்படின்னு ஃபைண்ட் அவுட் பண்ணும்போது, அதே மாதிரி அவங்க ட்ரை அவுட் பண்ணும்போது ஏதாவது இருக்குதா அப்படின்னு இந்த கிட்ஸ் வந்து விண்டோ வழியாக நோட்டீஸ் பண்ண நினைக்கிறாங்க. பட் நாதன் ரேட்லி அப்படிங்கிறவர் வந்து இவங்கெல்லாம் தீவ்ஸாக இருக்குமோ அப்படின்னு சொல்லி அவருக்கு தோணுது. இந்த நாதன் ரேட்லிங்கிறது யார் அப்படின்னா, ஆத்தர் ரேட்லியுடைய எல்டர் பிரதர். அவர் தான் இப்போ அந்த வீட்டை பார்த்துக்கிறாரு. ஸோ தீவ்ஸ் தான் விண்டோ வழியாக எட்டி பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி விரட்ட நினைக்கிற நாதன் ரேட்லி. இவங்களோட சவுண்டை கேட்டோன்னே இந்த கிட்ஸ் 2 பேரும் அங்கேருந்து தலை தெரித்து ஓட ஆரம்பிக்கிறாங்க. அப்போது வந்து நம்ம ஜெம் இருக்கா இல்லையா, அவனோட பேண்ட் வந்து நம்ம ரேட்லியோடைய ஃபென்ஸில் மாட்டிக்குது.
எப்படியாங்கிறது தப்பிச்சா போதும் அப்படிங்கிற மாதிரி அந்த பேண்ட் அங்கேயே விட்டுட்டு ஓடிடுறான், எஸ்கேப் ஆயிடுறான். அவங்களுக்குள்ள ஒரு கேம் மாதிரி, அப்பா நான் இப்போ வின் பண்ணிட்டேன், ஏன்னா ஜிம் வந்து அவனுடைய பேண்ட்டை விட்டுட்டு தான் இங்கே வந்திருக்கான் இல்லையா, பட் நான் தான் தைரியமாக வந்து இறங்கிட்டேன் அப்படின்னு தில் சொன்னோடனே ஜிம்க்கு என்ன தோணுது அப்படின்னா, எப்படி அந்த ஃபென்ஸில் தானே கிடக்கும் என்னோட பேண்ட், நான் போய் எடுத்துகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி அங்கே போகிறான். அப்படி அங்கே பார்க்கும்போது அது வந்து அது அந்த ஃபென்ஸில் பட்டு அந்த பேண்ட் கிழிஞ்சு தான் இருந்தது இல்லையா, பட் அவன் போய் பார்க்கும்போது அதை நல்லா ஸ்டிச் பண்ணி ஃபோல்ட் பண்ணி அந்த இடத்துல வச்சுருக்கு. நெக்ஸ்ட்டு எவ்ரிடே அந்த ட்ரீ ஹோல்லேருந்து இவங்களுக்கு வந்து நிறைய கிஃப்ட் கிடைக்குது. பட் ஒன் பர்டிகுலர் டே நம்ம நாதன் ரெட்டி வந்து ரேட்லி அவர் வந்து என்ன பண்ணிடுறாருன்னா, அந்த ட்ரீயை வந்து சிமெண்ட் வச்சு அப்படியே அந்த ட்ரீ ஹோலை வந்து க்ளோஸ் பண்ணிடுறான். என்ன சொல்லிடுறான்னா, அந்த ட்ரீ வந்து டையிங் ஸ்டேஜில் இருக்கனால நாங்கள் இப்படி பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. இந்த விஷயத்தை கேட்ட ஜிம் வந்து ரொம்பவே அப்செட் ஆகிறான். நெக்ஸ்ட் ஒரு வின்டர் டைமில் வந்து நம்ம ஃபின்ச்சுடைய நெய்பரான மிஸ் மாடி ஆட்கின்சனுடைய ஹவுஸ் வந்து தீப்பிடிச்சி எரியுது. இதை வந்து ஸ்கவுட்டும் ஃபின்ச்சும் பார்க்குறாங்க. அதை நோட்டீஸ் பண்ண ஜெம் என்ன ஃபீல் பண்ணுறான் அப்படின்னா, ஆர்த்தர் பூ தான் இந்த மாதிரி பண்ணியிருப்பான் அப்படின்னு சொல்லி திங்க் பண்ணுறாங்க. ஸோ அதே வருஷம் நம்ம ஆட்டிகஸ் ஃபின்ச் வந்து அந்த கோர்ட் மூலியமாக, ஏன்னா இவர் லாயர் இல்லையா, அந்த கோர்ட் மூலியமாக டாம் ராபின்சன் அப்படிங்கிற ஒரு பிளாக் மேனை அவர் டிஃபெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அப்பாயிண்ட் பண்ணுறாங்க. ஏன்னா இந்த டாம் ராபின்சன்கிறவர் வந்து மேலா ஈவல் அப்படிங்கிற ஒரு லேடியை ரேப் பண்ண கேஸ்க்காக அக்யூஸ் பண்ணப்பட்டிருப்பார். இந்த மேலா அப்படிங்கிறவங்க பாப் ஈவலுடைய டாட்டர். இந்த மேக்ஹோம் டவுனில் வந்து 3 விதமான கம்யூனிட்டிஸ் இருப்பாங்க. யாரெல்லாம் பாருங்கள், ஒயிட் பீப்புள் இருக்கிறாங்க, அப்புறம் பிளாக் கம்யூனிட்டி இருக்காங்க, அப்புறம் ஒயிட் த்ராஷ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த ஒயிட் த்ராஷ் யார் அப்படின்னா, அமெரிக்கன் இங்கிலீஷில் புவர் ஒயிட் பீப்புள் அப்படின்னு சொல்லி ரெஃபர் பண்ணுறாங்க இவங்கள. ஸோ மேலா ஈவல் அப்படிங்கிற அந்த புவர் ஒயிட் விமனுடைய கேஸை வந்து நம்ம ஆட்டிகஸ் எடுத்து அந்த பிளாக் மேனை டிஃபெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறதா இந்த கேஸ். இது வந்து பார்ட் 1. பார்ட் 2ல் வந்து அந்த ட்ரையல், அதுக்கப்புறம் என்னெல்லாம் நடக்குது அப்படிங்கிற ரிமைனிங் பார்ட் பார்க்க போகிறோம். ஸோ எல்லா பிளேசஸ்லேயுமே இந்த ரேஷியல் டிஸ்கிரிமினேஷன் நடக்க தான் செய்யுது. குறிப்பாக ஸ்கவுட் அண்ட் ஜெம் ஸ்கூலில் கூட அவங்களோட ஸ்கூல்மேட்ஸால் டார்கெட் பண்ணப்படுறாங்க. குறிப்பாக நெய்பர்ஸால், டவுன்ஸ் பீப்புளால், சில ஃபேமிலி மெம்பர்ஸால் கூட டார்கெட் பண்ணப்படுறாங்க. ஏன்னா அவங்களோட அப்பா வந்து பிளாக் மேனை டிஃபெண்ட் பண்ணி அந்த கேஸை பண்ணணும்னு சொல்லி கோர்ட்லேருந்து ஆர்டர் வந்திருக்கு இல்லையா. நம்ம ஆட்டிகஸ் கூட அவங்களோட கிட்ஸ் கிட்ட கிளியராக சொல்லியிருப்பார், குறிப்பாக ஸ்கவுட் கிட்ட. ஏன்னா அவள் தான் டாம் பாயிஷ் மாதிரி எல்லா விஷயத்தையும் எடுத்தோம் கவுத்தோன்னு செய்கிறா இல்லையா. நீ இந்த மாதிரி யாராவது ஹர்ட் பண்ணுற மாதிரியோ உன்னை இன்சல்ட் பண்ணுற மாதிரியோ நடந்தது அப்படின்னா நீ அவங்கள அடிச்சிடலாம் கூடாது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருப்பாங்க. இல்லை ஃப்ரான்சிஸ்னு ஒரு கேரக்டர் யாருன்னா, ஆண்ட் அலெக்சாண்ட்ராவுடைய கிராண்ட்சன். ரொம்ப போரிங்கான ஒரு கேரக்டர், ஒரு ஸ்பாயில் சைல்டு. இவனுமே நிறைய முறை ஸ்கவுட் கூட ஃபைட்காக டீஸ் பண்ணியிருப்பான். ஸோ இந்த டீசிங்கில் ஸ்கவுட்டுக்கும் ஃப்ரான்சிஸ்க்கும் ஒரு சண்டை வந்துடுது. அதை வந்து தடுக்கும் விதமாக ஆட்டிகஸுடைய பிரதரான அங்கிள் ஜாக், இவர் வந்து ஒரு டாக்டராக இருந்திருப்பார். இவர் வந்து ஸ்கவுட்டை வந்து பனிஷ் பண்ணுறாரு கிறிஸ்மஸ் டைமில். ஏன் நீ வந்து ஃப்ரான்சிஸை அடித்த அப்படின்னு சொல்லி. பட் ஸ்கவுட் வந்து திட்டுறா, இது ரொம்ப கொடுமையான விஷயம். ஏன்னா குழந்தைங்களுக்குள்ள என்ன நடக்குங்கிறத நீங்கள் கிளியராக கேட்கல, அதை குறிப்பாக என்னுடைய ஸ்டோரி நீங்கள் கேட்காமலே எப்படி நீங்கள் ஒரு முடிவுக்கு வருவீங்க அப்படிங்கிற மாதிரி ஓப்பனாக டிக்ளேர் பண்ணிடுறா. இது ஒரு பக்கம் நடக்குது. அதே சமயத்தில் ஸ்கவுட்டுக்கும் ஜெம்முக்கும் கிறிஸ்மஸ் டைமில் கிஃப்டாக ஏர் ரைஃபிள்ஸ் கிடைக்குது. ஆனால் அட்டிகஸ் வந்து அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும், அது ஏன்னா ஷூட்டிங்காக தான் அந்த கன் இல்லையா, அதை வந்து சொல்லிக் கொடுக்க மறுக்கிறாரு. ஆனால் அவர் கிளியராக சொல்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, மாக்கிங் பேர்டை வந்து கொல்லக்கூடாது, கொண்டா அது வந்து பாவம் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இந்த மாக்கிங் பேர்ட் அப்படிங்கிறது தான் இந்த நாவலுடைய சிம்பலிசமே. மாக்கிங் பேர்ட்ஸை இன்னசென்ஸ் அப்புறம் பியூட்டி கூட சிம்பாலிக்காக நம்மளால் ரிலேட் பண்ண முடியும். ஏன்னா அந்த பேர்ட்ஸ் வந்து யாருக்கும் எந்த ஒரு தீங்கும் செய்கிறது கிடையாது. அதனுடைய டியூட்டி என்ன அப்படின்னா பாட்டு பாடுறது மட்டும்தான். அப்படி பாட்டு பாடுறது மூலிமா இந்த வேர்ல்டை வந்து ஒரு பெட்டர் பிளேஸாக மாற்றுறதே அந்த மாக்கிங் பேர்ட்ஸ் தான். ஸோ அதுதான் பியூர் க்ரீச்சர்ஸ். அதை வந்து நம்ம கொல்லக்கூடாது. அப்படி நம்ம கொன்னோம் அப்படின்னா குரூயலான விஷயம் அது அப்படின்னு சொல்கிறாரு. எதுக்காக இந்த மாக்கிங் பேர்டை இதை சிம்பாலிக்காக இந்த நாவலில் யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இதில் இருக்கிற கேரக்டர்ஸான டாம் ராபின்சனும் பூ ரேட்லியும் அந்த மாக்கிங் பேர்ட்ஸை ரிலேட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நாவல் முடிஞ்ச உடனே நம்ம ரிலேட் பண்ணி பார்த்தா கிளியராக நமக்கே புரிய வரும். அதுக்கப்புறம் வின்டர் சீசன், நம்ம ஸ்கவுட் ஜெம் வந்து அந்த புது ஏர் ரைஃபிள் எடுத்துகிட்டு ரேபிட்ஸை ஹண்ட் பண்ணுறதுக்காக போகிறாங்க. அங்கே வந்து ஒரு டாக் பார்க்குறாங்க. அதோட நேம் வந்து டிம் ஜான்சன். ஆனால் அது வந்து ரொம்ப ஸ்ட்ரேஞ்சாக பிஹேவ் பண்ணுது. ஸோ அந்த ஃபேமிலியோட குக் இருக்காங்க இல்லையா, கால்பர்னியா, அவங்க என்ன ஃபைண்ட் அவுட் பண்ணுறாங்கன்னா, டாகுக்கு வந்து ரேபிட்ஸ் இருக்குது. அதனால் அவங்க அந்த நெய்பர்ஸ் எல்லாம் அலர்ட் பண்ணி எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க எல்லாருக்கிட்டையும். குறிப்பாக அட்டிகஸ், அப்புறம் அங்கே இருக்கிற ஷெரீஃபான ஹெக்டேட்,
அவங்களாம் சொன்னோடனே அந்த ஷெரீஃப் என்ன சொல்லிடுறாரு அப்படின்னா, ஆட்டிக்கஸை வந்து அந்த டாகை ஷூட் பண்ணிருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே ஆட்டிக்கஸ்க்கு எப்படி அந்த கன்னை ஷூட் பண்ணணுன்னே தெரியாது. பட் மிஸ் மாடி வந்து சொல்கிறாங்க, அவர் வந்து இந்த கண்ட்ரிலே பெஸ்ட்டு ஷூட்டர் அவர் தான் அப்படின்னு சொன்னோடனே அவரும் ஷூட் பண்ணிடுறாரு. இந்த விஷயம் வந்து அந்த கிட்ஸ்க்கே ரொம்ப சர்ப்ரைசிங்காக இருக்குது. இப்போ இந்த நாவலுடைய இன்னொரு சைடில் வந்து டாம் ராபின்சனுடைய ட்ரையல் நடக்குது. ஸோ ஸ்கவுட், ஜெம், தில் இவங்கெல்லாம் அந்த மேக்கோம்பில் இருக்கிற அந்த டென்ஷன்ஸ்லாம் கொஞ்சம் அப்சர்வ் பண்ணுறாங்க, என்ன நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி விஷயங்களெல்லாம் கேதர் பண்ணுறாங்க. ஸோ ட்ரையல் டைமில் கூட ஆட்டிகஸ் வந்து கிளியராக டிஃபெண்ட் பண்ணுறாரு. லைக் டாம் வந்து கரெக்டு தான், பட் இதில் என்ன ப்ளே நடந்திருக்கு அப்படின்னா, அந்த மேயலாவும் மிஸ்டர் ஈவலும் போய் சொல்கிறாங்க. என்னென்னா மேயலாவுக்கு வந்து காயம் ஏற்பட்டிருக்கு இல்லையா, இந்த காயத்தை ஏற்படுத்தினவங்க வந்து லெஃப்ட் ஹேண்டடாக இருக்கும். பட் டாம் வந்து லெஃப்ட் ஹேண்டட் கிடையாது, அவருக்கு லெஃப்ட் ஆர்ம் யூஸ் பண்ணுற பழக்கமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி அவர் டிஃபெண்ட் பண்ணிடுறாரு. லெஃப்ட் ஹேண்டட் மேன் யார் அப்படின்னா மிஸ்டர் ஈவில் தான். ஸோ இந்த கேஸை பொறுத்தளவில் கன்விக்டாக கருதப்படுறது மிஸ்டர் ஈவில் தான், நாட் டாம் அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணிடுறாரு. இந்த ட்ரையலை பார்க்க ஸ்கவுட், ஜெம், தில்லாம் வந்திருப்பாங்க. பட் அவங்க எங்கே உட்காந்து பார்த்துருப்பாங்க அப்படின்னா, அந்த ட்ரையல் நடக்கிற இடத்துல பிளாக் பீப்புளுக்குன்னு ஒரு பால்கனி கொடுக்கப்பட்டிருக்கும். அதில் தான் அவங்க உட்காந்து பார்க்கணுன்னு ஒரு பிளேஸ் இருக்கும். அந்த இடத்துல இவங்க உட்காந்து பார்த்துட்டு இருக்காங்க. பட் டாம்க்கு வந்து அங்கே என்ன நடக்குன்னே தெரியல. அவனுக்கு வந்து அந்த கில்ட்டி கான்ஷியஸ்னஸ் இருக்குது. அதனால் அவன் என்ன பண்ணிடுறான் அப்படின்னா, என்னதான் தன்னை டிஃபெண்ட் பண்ணி ஆட்டிகஸ் பேசிகிட்டு இருந்தாலும் அவன் வந்து அங்கேருந்து தப்பிச்சு போயிடணும், ஓடிடணும், எஸ்கேப் ஆயிடணும், அதுதான் தன்னோட ஒன்லி ஆப்ஷன் நினச்சி அங்கேருந்து மூவ் ஆக பார்க்குறான். பட் அங்கே இருக்கிற அந்த ப்ராசிக்யூட்டிங் லாயர் மிஸ்டர் கில்மர், அப்புறம் வெளியே வந்து மிஸ்டர் ரேமண்ட், இவங்க இந்த ஒயிட் மென், இவங்கெல்லாம் என்ன முடிவுக்கு வர்றாங்க அப்படின்னா, டாம் வந்து ரேப் பண்ண கில்ட்டி கான்ஷியஸ்னால தான் இந்த ப்ரிசன்லேருந்து எஸ்கேப் ஆக பார்க்குறான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. மோரோவர் அங்கே இருக்கிற ஜூரியுமே என்ன கன்விக்ட் பண்ணிடுறாங்க அப்படின்னா, டாமை வந்து ரேப் பண்ணவன் தான் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவுக்கு வந்துடுறாங்க. இதை கேட்கும்போது ஜெம் ரொம்பவே சேட் ஆயிடுறாரு. இன்னும் வேர்ல்ட் சுச்சுவேஷன் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, ப்ரெசனில் போட்ட டாம் வந்து எஸ்கேப் ஆகும் பொழுது அவரை வந்து சுட்டு கொண்டுட்டாங்க அப்படிங்கிற விஷயம் தெரிய வருது. ஸோ அப்படி சுடும் பொழுது ஒரு 17 முறை அவனை சுட்டு அப்படி கொண்டுடுறாங்க. என்ன ரீசன் சொல்லிடுறாங்க அப்படின்னா, ப்ரெசனில் தான் அவன் எஸ்கேப் பார்த்தான் அப்படின்னு சொல்லி அவனை கொண்டுடுறாங்க. ஸோ இந்த கேஸை வாதாடினவர் வந்து நம்ம ஆட்டிகஸ் தான் இல்லையா. ஸோ இதை பார்த்தோன்னே அந்த ஈவல் வந்து சொல்லிடுறான், உன்னை பழி வாங்குவோம் பாரு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இருந்து ஒரு முறை ஸ்கூலுடைய ஹாலோவீன் பேஜெண்ட் ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி, ஒரு செலிப்ரேஷன் மாதிரி நடக்குது. அப்போ அந்த டார்க் நைட்டில் அந்த 2 கிட்ஸு ஜெம்மும் ஸ்கவுட்டும் அவங்க வீட்டுக்கு போயிட்டு இருக்க நேரம் ஒரு குட்டி கலவரம் மாதிரி அந்த இடத்துல நடந்துடுது. அப்போ வந்து ஜெம்முடைய கை வந்து உடஞ்ச மாதிரி அவன் ஃபீல் பண்ணுறான். கை யாரோ உடச்சிட்றாங்க, என்ன நடக்குதுன்னே அவனுக்கு கிளியராக தெரில. இதுக்கெல்லாமே காரணம் யார் அப்படின்னா இந்த ஈவல் தான். ஏன்னா ஆட்டிகஸோடைய ஃபேமிலியை பழி வாங்கணும் அப்படின்னு நினச்சா இல்லையா. ஒயிட்டை சப்போர்ட் பண்ணாமல் பிளாக்கை சப்போர்ட் பண்ணுறதுக்காக இவன் கேஸ் எடுத்து வாதாடினா, அதை நான் பழி வாங்கி ஆவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஈவல் நினச்சதுனால தான் இந்த மாதிரி ஆட்டிகஸோடைய குழந்தைகளான ஜெம் அண்ட் ஸ்கவுட்டை வந்து எப்படியாவது அட்டாக் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிற அந்த மொமெண்ட்டில் அந்த குழந்தைங்க வந்து காப்பாற்றப்படுறாங்க. எப்படின்னு தெரில. பட் ஏதோ ஒரு மேன் வந்து அந்த 2 பசங்களை வந்து தூக்கிட்டு போய் அவங்களோட வீட்டில் சேர்த்துட்டாங்க. அது யாருங்கிறத ஸ்கவுட் மட்டுமே ரியலைஸ் பண்ணுறா. அது வேறு யாரும் கிடையாது, பூ ரேட்லி தான். ஸோ இப்போ அங்கே வந்த ஷெரிஃப் டேட் என்ன கன்ஃபார்ம் பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த ஈவில் வந்து இறந்துட்டார், யாரோ கத்தியால் அவங்கள காயப்படுத்தி கொண்டுட்டாங்க அப்படிங்கிறது தெரிய வருது. பட் ஆட்டிகஸ்க்கு என்ன தெரிய வருது அப்படின்னா, மேபி ஜெம் தான் கொண்டிருப்பானோ அப்படின்னு நினைக்கும் போது நம்ம ஷெரிஃப் டேட் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அது வந்து பூ ரேட்லியாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இருந்தாலும் ஷெரிஃப் வந்து பூ ரேட்லியை ப்ரொடெக்ட் பண்ணுற விதமாக அந்த கேஸை எப்படி மாற்றிருப்பாங்க அப்படின்னா, நைஃப், அந்த அட்டாக் நடந்தது இல்லையா ஹாலோவீன் பேஜன் டைமில், அந்த ஒரு அட்டாக் மாதிரி ஒரு கயாட்டிக் சிச்சுவேஷன் நடந்தது இல்லையா, அந்த டைமில் வந்து அந்த நைஃப்பில் அவனே விழுந்து அவன் இறந்துட்டான் அப்படின்னு சொல்லி அந்த கேஸை ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருவாங்க. ஸோ அந்த நாவல் எப்படி கம்ப்ளீட் ஆகிருக்கும் அப்படின்னா, நம்ம பூ ரேட்லி வந்து அந்த கிட்ஸை வந்து அவங்க வீட்டில் கொண்டு வந்து சேஃபாக விடும்போது நம்ம ஸ்கவுட்க்கு வந்து ஒரு எஸ்காட் மாதிரி பூ ரேட்லி வந்த மாதிரி அவங்க உணர்றாங்க, அந்த பொண்ணு உணர்றா. ஸோ இவளை வீட்டில் சேஃபாக விட்டதுக்கப்புறம் பூ ரேட்லி அவளோட வீட்டுக்குள்ளே போய் கதவை மூடிக்கிறான். அப்போ தான் அவள் லாஸ்ட்டாக அவளை நோட்டீஸ் பண்ணா அப்படிங்கிற மாதிரி இந்த நாவலை கம்ப்ளீட் பண்ணுறாங்க. ஸோ டு கில் அ மாக்கிங் பேர்ட் அப்படிங்கிற இந்த நாவல் வந்து ஐடியா ஆஃப் இன்னசென்ஸை ரெப்ரசன்ட் பண்ணுற விதமாகவும், இதில் இருக்கிற அந்த கேரக்டர்ஸ் குறிப்பாக டாம் ராபின்சனாக இருக்கட்டும், அவர் வந்து ஒரு பிளாக் அப்படின்னு நமக்கு தெரியும். அதே மாதிரி பூ ரேட்லியாக இருக்கட்டும், அவங்க வந்து டிஃப்ரெண்ட் ரேசஸை சேர்ந்தவங்களாக இருக்கட்டுமே, பிளாக்காக இருக்கட்டும், ஒருத்தர் ஒயிட்டாக இருக்கட்டும், இருந்தாலும் அவங்களுடைய யூனிக் குவாலிட்டிஸ் என்ன அப்படின்னா, 2 பேருமே ரொம்ப கைண்ட் நேச்சர்,
பட் இந்த சொசைட்டியில் உள்ள பீப்புளால் தான் அந்த 2 பேருமே தப்பாக ப்ரெசன்ட் பண்ணப்பட்டாங்க இல்லையா? ஸோ அந்த ஆக்டிவிட்டி வந்து ஒரு சின்ஃபுல்லான ஆக்டிவிட்டி அப்படிங்கிறத தான் இந்த நாவல் வந்து ரெப்ரசென்ட் பண்ணியிருக்கும். ஏன்னா பூ ராட்லி கூட லாஸ்ட் மொமெண்ட்டில் அந்த 2 கிட்ஸையும் சேஃப்கார்ட் பண்ணவர் அவர் தான். அதே மாதிரி டாம் ராபின்சன் வந்து பிளாக்காக இருந்தாலும் அந்த மாதிரி ரேப் கேஸ் அட்டம் பண்ணவரே கிடையாது. பட் அவர் செஞ்ச தப்பு இல்லை இருந்தாலும் அந்த கில்ட்டி கான்ஷியஸ்னஸ் மூலியமாக தான் அவர் அந்த ப்ரிசன்லேருந்து எஸ்கேப் ஆக நினச்சிருப்பார். பட் இதை ஒரு சான்ஸாக வச்சு அந்த ஒயிட் பீப்புளாக என்ன பண்ணிடுறாங்க, ஷூட் பண்ணிடுறாங்க இல்லையா? ஸோ தப்பு யாருடையது? அதை தான் அந்த லாயர் ஆட்டிகஸ் வந்து கிட்ஸ்க்கு சொன்ன விஷயம். அந்த மாக்கிங் பேர்ட் அப்படிங்கிற பேர்டு வந்து எந்த ஒரு ஹார்ம் யாருக்கும் ஏற்படுத்துறது கிடையாது. ஸோ அதனுடைய ஆக்டிவிட்டி என்ன அப்படின்னா இன்னசென்ஸ். அதே மாதிரி எப்பயும் அழகான பாட்டை பாடிக்கிட்டே தான் இருக்கும். அதை நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, அதை நம்ம கில் பண்ணக்கூடாது அப்படிங்கிற கான்செப்டை இந்த நாவலில் சொல்லியிருப்பார் இல்லையா? ஸோ இது வந்து ஒரு சிம்பாலிக் ரெப்ரசன்ட் இந்த கேரக்டர்ஸ் மூலியமாக, அதாவது குறிப்பாக டாம் ராபின்சன் அப்புறம் பூ ராட்லிங்கிற கேரக்டர்ஸ் மூலியமாக ஹார்ப்பர் லீ ரீடர்ஸ்க்கு சொல்ல நினைக்கிறாங்க. இதுதான் டு கில் அ மாக்கிங் பேர்ட் அப்படிங்கிற நாவலுடைய சம்மரி. ஸோ இந்த மாதிரி இங்கிலீஷ் லிட்ரேச்சர் ரிலேட்டட் வீடியோஸ் நிறைய பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற நிறைய வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். தேங்க்யூ.